பேக் டு வாட்ச் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். மீஷோவில் வந்து நம்ம ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பொருள் வந்திருக்கு. இப்போது இது அன்பாக்சிங் பண்ணி இந்த பொருள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னப்பா ஃபோனில் பார்க்குறப்போ எவ்வளோ பெருசு இருந்தது, இதில் பார்த்தா ரொம்ப குட்டியாக இருக்குது. இதெல்லாம் பார்ட்டாக உடச்சி கொடுத்துருக்காங்க. எது இது எங்கெங்கே இது பண்ணுறதே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வந்தாச்சு. இது வந்து நம்ம ஃபிட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்தெந்த இப்படி ஒரு ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே வந்து பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்படி போடுறதுனே தெரியல. ட்ரை பண்ணலாம். இதுதான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். சுத்த போய்கிட்டே இருக்கு. அடாடாடாடா, எல்லாம் பார்த்தா வருதே. இதுதான் மொபைல் வைக்கிறது. இதுவும் சுத்த போய்கிட்டே இருக்குது. இதுவும் நல்லா சுற்றிக்கிட்டே இருக்குது. எல்லாம் டேமேஜ் ஆனது, ரொம்ப லூஸாக சைஸ் எல்லாம் மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு இது எதில் போடுறதுனே தெரியல. எங்கேயுமே ஸ்பேஸ் இல்லை. இது என்ன லூஸாக இருக்குது. டைட் பண்ணாலும் அதான் இருக்குதா வந்துடுது. அச்சோ, ஃபெயிலியர். இதை நம்ம ரிட்டர்ன் பண்ணி ஆகணும். அதுக்காக ஆசாசியாக அந்த கேமரா ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது வந்து கொஞ்சம் சைஸ் எல்லாம் மாற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்பவும் லூஸாக இருக்குது, கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதனால் வந்து இது நம்ம இப்போ ரிட்டர்ன் பண்ணிட போகிறோம். மறுபடியும் நம்ம சேனலுக்காக கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் வாங்கலாம். பாய், டேக் கேர்.